ஓகே, இப்போ கொடுத்துட்டேன். ரெட்டு ஒன்று, ப்ளூ ஒன்று பார்த்துக்கோங்க. கண்டென்சரோட ரெட்டு வந்து மோட்டர்லேருந்து வர ரெட்டுக்கு, ப்ளூ வந்து மோட்டர்லேருந்து வர ப்ளூக்கு கொடுத்தாச்சு. இப்போ எப்படி இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு வேளை ரெட்டு இது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கொடுக்கக்கூடாது. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஏதாவது ஒரு 2 பாயிண்ட் எடுத்து நம்ம ப்ளக் பாயிண்ட்டில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா, வச்சு பார்த்துட்டு உடனே சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த 2 பாயிண்ட்டை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்பார்க் ஆகும். அப்படி ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னா அந்த 2 பாயிண்ட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அப்படி ஸ்பார்க் ஆகலை அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ண பாயிண்ட்டு தப்பு. இப்போ இந்த ரெட்டும் ப்ளூவும் வந்து ஸ்பார்க் ஆச்சு. அதனால் இதை நான் அந்த வாஷ் மோட்டரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒயர், இந்த எல்லோ, இதில் தான் வந்து நம்ம இந்த ஃபேஸு இல்லாட்டி நியூட்ரல் ஏதாவது ஒன்று கொடுப்போம். ஓகே, இப்போ நான் அந்த எல்லோவோட நான் ஃபேஸை கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆக்சுவலாக ப்ளக் பாயிண்ட் இங்கே தான் இருக்குது, இங்கேருந்து தான் எடுக்கணும். இப்போ நம்ம வந்து நம்ம கொடுத்துருக்க கனெக்ஷன் கரெக்டு தானே அப்படின்னு டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக இப்படி நான் கொடுக்குறேன். இந்த ப்ளக் பாயிண்ட்டு, இந்த எல்லோ கலர் ஒயரோட ஃபேஸு, அப்புறம் இந்த பிளாக் கலர் ஒயரோட அந்த கண்டென்சர் நம்ம மோட்டரோட கனெக்ட் பண்ணோம்ல, ஒன்று ரெட்டு இல்லாட்டி ப்ளூ. ரெட்டில் கொடுத்தோம் அப்படின்னா ஒன்று கிளாக் வைஸில் சுற்றும், ப்ளூவில் கொடுத்தோன்னா ஆன்டி கிளாக் வைஸ். ஒருவேளை ப்ளூவில் கொடுத்த கிளாக் வைஸ்னால் ரெட்டில் ஆன்டி கிளாக் வைஸ், இப்படி மாற்றி மாற்றி சுற்றும். ஏன்னா வாஷ் மோட்டரில் வந்து ஒரு சைடு சுற்றி அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு சைடு சுற்றும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூவை வந்து ரெட்டில் கொடுத்து பார்க்கலாம் எந்த சைடு சுற்றுதுன்னு. ஸோ இப்போ பாருங்கள், கனெக்ஷன் நான் கொடுத்துட்டேன். இப்போ சுவிட்சு போடுறேன்.